தோசை மிளகாய் பிடிக்கி மைக்ரோவேவ் அவனில் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கப் கடலைப்பருப்பை மைக்ரோவேவ் அவன் பாத்திரத்தில் போட்டு ஒரு மீடியம் ஹையில் வச்சு ஒரு 2.5 நிமிஷம் செட் பண்ணிங்கன்னா இடையில எடுத்து கிளறிக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவக்காக வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வெள்ளை உளுத்தம்பருப்பு அதே அளவு ஒரு கப்பு, பெருங்காயத்துண்டையும் போட்டு அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். வரமிளகாய்க்கு மட்டும் 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு அதே மாதிரி மீடியம் ஹையில் வச்சு ஒரு 2.5 நிமிஷம் செட் பண்ணி எடுத்துக்கலாம். எள்ளு நமக்கு வெடிக்கும்னு சந்தேகம் இருந்தால் மூடி போட்டு வச்சு அதை உள்ளே வெடிக்கிற சத்தம் கேட்ட உடனே எடுத்துடணும். அப்படி சந்தேகமாக இருந்தால் அது எள்ளுகளை மட்டும் நம்ம பாண்டிலேயே வறுத்துட்டு, எள்ளை தவிர பருப்பு வகைகள் வரமிளகாயை முதல்ல போட்டு அரைச்சிட்டு எள்ளையும் உப்பையும் போட்டு அரைங்க. முதல்ல எள்ளும் உப்பும் போட்டால் பருப்பெல்லாம் அரைப்படாது. பெருங்காயம் முதல்ல வறுக்கலான்னு இப்போ போட்டுக்கலாம். ஒரு துண்டு வெல்லமும் போட்டு அரைச்சா தோசை மிளகாய் அப்படி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.